வணக்கம். செல்வகுமார் பேசுகிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். செல்வகுமார் வானிலை வானிலை ஆராய்ச்சி ஆர்வத்தின் அடிப்படையில் இது வழங்கப்படுகிறது. நவம்பர் 29 வானிலை இரவு 7:30 மணி நிலவரம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கை கரையை கடந்து தற்பொழுது கொழும்பில் இருந்து தரையிறங்கி கடலில் இறங்கியுள்ளது. இது கன்னியாகுமரிக்கு கிழக்கு தென்கிழக்கே 275 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. இது நாளை காலை கன்னியாகுமரியை நெருங்கிவிடும். கன்னியாகுமரி மாவட்டத்தை நெருங்கும் பொழுது திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோரம் 75 கிலோமீட்டர் வேகத்தில் கடுங்காற்று வீசக்கூடும். நாளை காலை முதல் அது கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி, விவேகானந்தர் பாறை மற்றும் திருவள்ளூர் சிலை மற்றும் கன்னியாகுமரி முனை ஒட்டியே அது மெல்ல அரபிக்கடல், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தின் குளச்சல், கொல்லங்கோடு வழியாக ஓரத்தை தொட்டுக்கொண்டே திருவனந்தபுரம் ஒட்டியே, கடல் ஓரத்தை ஒட்டியே சென்று அது விலகி வரும் 2ஆம் தேதிக்கு மேல் விலகி லட்சத்தீவு சென்று ஏமன் ஓமன் நோக்கி பயணிக்கும். இதனால என்ன ஆக போகுதுன்னா, இன்னைக்கு நைட்டு சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மழை தொடங்கிவிடும். நின்றுள்ள மழை உறுதியாக தொடங்கிவிடும். 12 மணிக்கு நிச்சயமாக தொடங்கிவிடும். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மழை, கனமழை எதிர்பார்க்கும் இடம் வந்து மரக்காணத்திலிருந்து, மரக்காணம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் கனமழை. மிக கனமழை எதிர்பார்க்கும் பகுதி திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை, பாபநாசம் அணை பகுதி, குற்றாலம் அருவி பகுதி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பும் வகையில் இம்மழை பெய்யும். கேரளாவின் தெற்கு பகுதியாகிய திருவனந்தபுரம் மற்றும் களியக்காவலில் இருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் உள்ள அந்த பகுதி கடுமையான காற்றாலும், காற்றுனா கடுமையான காற்றில் ஒரு சேதம் விளைவிக்கிற காற்றில் பலமான காற்றாலும் கனத்த மழையாலும் நீர்நிலைகள் நிரம்பும். கன்னியாகுமரி மாவட்டம் நாளை மட்டும் 25 சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்கலாம். குறைந்தது 25 சென்டிமீட்டர் கன்னியாகுமரி. திருநெல்வேலி மாவட்டம் கடலோரம், அதாவது ராதாபுரம் பக்கம் ஒரு 20 சென்டிமீட்டர் எதிர்பார்க்கலாம் மழையை. காற்று 75 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். அதே போல தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூருக்கு தெற்கே ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்யும். காற்றும் ஒரு 75 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும். இது உறுதியாக நாளை புயலாக உருவெடுத்து, இன்று இரவே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி நாளை புயலாக உருவெடுத்து ஓஷ்கி என்ற புயல் பெயருடன் அது அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். இன்று இரவு டெல்டாவில் நிச்சயமாக மழை தொடங்கும். நாளையும் நாளைய மறுதினமும் நல்ல மழை எதிர்பார்க்கலாம். விட்டு விட்டு கனத்த மழை பெய்யும். விட்டாலும் நல்ல ஒரு கனமழையை பெய்யும் விட்டு விட்டு. இதே போல நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஏற்கனவே அதிக மழை சொல்லியாச்சு, மிக கனமழை சொல்லியாச்சு. அதிக மழை கிடையாது, மிக கனமழை. அடுத்தபடியாக விருதுநகர், மதுரை, தேனி ஆகிய மாவட்டங்கள் கனமழை பெய்யும். மற்றும் மிதமான அல்ல சற்று கனமழை திண்டுக்கல், மேற்கு தொடர்ச்சி மலையில் நல்ல கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது திண்டுக்கல் மாவட்டம், மேற்கு கொடைக்கானல் பகுதி, தேனி மாவட்ட பகுதி, கோயம்புத்தூர் மாவட்ட வால்பாறை பகுதி நல்ல மழை காத்திருக்கிறது. அதே போல் கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி மற்றும் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை, திண்டுக்கல் மாவட்டம் பழனி மற்றும் கரூர் மாவட்டம் இங்கெல்லாம் மழை இல்லாமல் இருக்கிறது. இம்மழை நாளை 30ஆம் தேதி மற்றும் டிசம்பர் 1ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்துக்கு தெற்கே, நாமக்கல் மாவட்டத்திற்கே, திருச்சி உட்பட அரியலூர், பெரம்பலூர் உட்பட நல்ல மழை எதிர்பார்க்கலாம்.
நாளை மற்றும் நாளை மறுதினம் மிதமான அல்லது சற்று கனமழையே பெய்யும். நிச்சயமாக பெய்யும், மழை பெய்யும். 1ஆம் தேதி பெய்யும். 2ஆம் தேதியும் தொடரும் மழை. 2ஆம் தேதியும் பெய்யும். உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையில 2ஆம் தேதியும் பெய்யும். டெல்டா மாவட்டங்களுக்கும் 2ஆம் தேதி வரைக்குமே மழை வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் 2ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு இருக்கு. அது 2ஆம் தேதி தான் திருவனந்தபுரத்தை விட்டு விலகி செல்லும். ஆகவே வங்கக்கடல் காற்றை அரபிக்கடல் நோக்கி ஈர்க்கும் என்பதால் கிழக்கிலிருந்து மேகம் வந்து விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கும் மழை. வட தமிழகத்தின் உள்பகுதியிலையும் ஆங்காங்கே நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருவண்ணாமலை மாவட்ட பகுதியிலையும் ஆங்காங்கே நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு 2ஆம் தேதி வரைக்கும். அடுத்ததாக வரக்கூடிய ஒரு புயலில் ஒரு மாற்றம். சென்னையில் அது கரையை கடக்கும் என்று எதிர்பார்த்தது தற்பொழுது கோடியக்கரைக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியிலே கரையை கடப்பதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. 3ஆம் தேதி 4ஆம் தேதி எதிர்பார்த்தது இப்பொழுது 5ஆம் தேதிக்கு அதாவது சற்று தாமதமாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால வரும் 5ஆம் தேதி கோடியக்கரைக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியிலே அது கரையை கடக்கும். கரையை கடந்து உள் தமிழகம், வட உள் தமிழகம், அதாவது நாகப்பட்டினத்தில் கரையை கடந்துன்னா நாகப்பட்டினம், அப்படியே நாகப்பட்டினம் மாவட்டத்தோட தஞ்சாவூர் மாவட்டத்தோட வடக்கு பகுதி, கும்பகோணம் பகுதி, அப்படியே அரியலூர், பெரம்பலூர், அடுத்தபடியாக சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூர், அரபிக்கடல், மங்களூர், அரபிக்கடல், அப்படி செல்லும். இந்த கிராஸில் வடக்கு வடமேற்காக செல்லும். அப்போ சென்னைக்கு எதிர்பார்த்தது சற்று தெற்கே வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுனால கடலூருக்கும் காரைக்காலுக்கும் இடைப்பட்ட பகுதியிலே கரையை கடப்பதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. கரையை கடக்கிறது என்றால் பயப்பட வேண்டாம். 75-80 கிலோமீட்டர் வேக காற்று தான். அது பெரிய ஒரு சேதத்தை ஏற்படுத்தாது. மழை ஒரு 20 சென்டிமீட்டர் மழை இருக்கலாம். 20-25 சென்டிமீட்டருக்குள்ளே இருக்கும். நாகை மாவட்டம் மற்றும் காரைக்கால் பகுதி, கடலூர் மாவட்டம். இன்னும் நாட்கள் 5 இருக்கிறது. இன்னும் 5 நாட்கள் இருக்கிறது. அதற்கிடையில் இன்னும் மாறுதல் ஏற்படலாம். தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் இணைந்திருங்கள். அடுத்தபடியாக 12ஆம் தேதியும் டெல்டா மாவட்டம் தான் வருது. 10, 11, 12 டெல்டா மாவட்டம் தான் மழை இருக்கிறது. உள் மாவட்டத்துக்கு மழை இருக்கிறது. பரவலாக மழை இருக்கிறது. 12ஆம் தேதி வருகிறது. அடுத்து மாத இறுதியிலே 2 இருக்கிறது. மாத இறுதி வரைக்கும் மேலும் 2 இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறோம். ஏதும் பஞ்சம் இருக்காத மழைக்கு கவலைப்பட வேண்டாம். இந்த புயல் அரபிக்கடல் நோக்கி செல்லக்கூடிய புயலுக்கு, கன்னியாகுமரியிலிருந்து அரபிக்கடல் செல்லக்கூடிய புயலுக்கு ஓஷ்கி என்ற பெயரும், அடுத்ததாக வரக்கூடிய புயலுக்கு அது புயலாக உருவெடுத்தால் அது சாகர் என்ற பெயரும் சூட்டப்படுவார்கள். நன்றி. இன்று இரவு 12 மணிக்கு உறுதியாக டெல்டாவில் மழை தொடங்கிவிடும். நாளை கனமழை, நாளை மறுதினமும் கனமழை. தென் மாவட்டங்கள் 3ம் மிக கனமழை. காற்று கன்னியாகுமரியில் 75 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். ஆனால் புயலாக உருவெடுக்கும் பொழுது புயலின் மையப்பகுதி 110 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். அந்த காற்று அது எங்கும் கரையை கடக்காது என்பதால் பாதிப்பு, அதன் வேகம் தெரியாது. லட்சத்தீவு வழியாக செல்லும் என்பதால் லட்சத்தீவில் நல்ல பாதிப்பை ஏற்படுத்தும். லட்சத்தீவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்தபடியாக காற்று பலமாக இருக்கும். தூத்துக்குடி மாவட்ட கடலோர மீனவர்கள் கடலுக்கு நிச்சயமாக செல்ல வேண்டாம். போயிருந்தால் உடனே கரை திரும்பி விடுங்கள். தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட மீனவர்கள். நன்றி.